நம்ம இன்றைக்கி ஃப்ரைட் சிக்கன் எப்படி செய்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தயிரில் சிக்கன் எடுத்து நல்லா அப்படியே ஃபஸ்ட்டு ஊற வச்சிடலாம். தயிரை வந்து நல்லா லஸ்ஸி போல் விஸ்க் பண்ணி வச்சுட்டு அப்புறமா ஊற வைங்க. நம்ம சிக்கனை வந்து தயிரில் ஊற வச்சதுக்கப்புறமா இந்த ஃப்ளார் எடுத்துக்கலாம். நீங்கள் மைதா கூட எடுத்துக்கலாம், இல்லாட்டி கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். நான் மைதா எடுத்துகிட்ருக்கேன். அதில் வந்து நம்ம பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்குவோம். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்குவோம். அப்புறமா கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் செய்கிறதுனால சிக்கன் மசாலா போட்டிருக்கோம். இதே காண்டி ஸ்டைலில் செய்கிறதா இருந்ததுன்னா ஜஸ்ட்டு சால்ட்டு பெப்பரோடு நிப்பாட்டிருப்பாங்க. நம்ம வாசனைக்கு எது வேணால் சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கம் கூட நம்ம க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம தயிரில் ஊற வச்ச சிக்கனை எடுத்து ஃப்ளாரில் மசாலா போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் டிப் பண்ணி எடுக்கணும். ஒரு முறை டிப் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே தண்ணியில் சும்மா ஒரு டைம் போட்டு எடுக்கணும். மறுபடியும் அதே ஃப்ளாரில் போடணும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைப்பில் பண்ணலாம். அதாவது கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அதே போல் ஃப்ளார் ஆட் பண்ணி ஃப்ளார் போட்டுட்டு அதுலேயும் கொஞ்சமாக க்ரஷ்டு பிளாக் பெப்பர் போட்டுக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டு சிக்கன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதை பேட்டர் மாதிரி அப்படியே ரெடி பண்ணிடணும். நல்லா லூஸாக பேட்டர் மாதிரி ரெடி பண்ணிடணும். இந்த கன்சிஸ்டன்சியில் பண்ணிடணும். பேட்டர் ரெடி பண்ணிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸை நல்லா உடச்சி விட்டுக்கணும். இப்போ சிக்கன் எடுத்து இந்த பேட்டரில் ஒரு டைம் டிப் பண்ணி எடுத்து அப்படியே ஃப்ளேக்ஸில் போட்டு நல்லா ஒரு முறை இப்படி ப்ரெஷ் பண்ணால் அழகாக சிக்கன் ஃப்ரிட்டர்ஸ் மாதிரி ரெடி ஆகிடும். இதை அப்படியே எடுத்து ஃப்ரை பண்ண வேண்டியதான். நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸுக்கு பதிலாக சேமியா கூட போட்டுக்கலாம், இல்லாட்டி ரவை இருக்குது பார்த்திங்கன்னா அது கூட போட்டுக்கலாம். நம்ம விருப்பம் தான்.
you.